வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் மஹிந்திரா 575 சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடல். ஹெச்பி கேட்டகிரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகிரியில் வருதுங்க. நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. நார்மல் பிரேக்கு, டுவல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பட்டன் டயர் தான் 45 to 50% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 20% கண்டிஷனில் ஒரிஜினல் டயர் இருக்குங்க. புக் கண்டிஷன் பார்க்கும்போது 3 ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் எப்சி வந்து கரண்ட் இல்லை. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் இருக்குங்க. காண்டாக்ட் நம்பர் நான் டைட்டிலே கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். மேலும் அந்த மாதிரி வீடியோ உடனுக்குடன் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.